right, right, up, right, up, right inverter, up inverter, right inverter, up inverter, right inverter, up, right inverter. ஓ சாரி, ரைட் inverter. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சைடு மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ பார்ப்போம். இப்போ ஒயிட் வந்து இங்கே இருக்குது, ரெட் வந்து இங்கே இருக்குது, எல்லோ வந்து இங்கே இருக்குது. அதாவது இப்படி இது இந்த சைடு ஆன்டி கிளாக் சைடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கீழே இருக்க ஃபார்முலா போடுவோம். ரைட் அப் இன்வெர்ட்டர், ரைட் அப், ரைட் அப், ரைட் அப் இன்வெர்ட்டர், ரைட் இன்வெர்ட்டர், அப் இன்வெர்ட்டர், ரைட் ரைட். இப்போ வந்து வரல, திருப்பி போட்டுப்போம்.